ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு லித்வின்ஸ் மாம் சேனல். ஸோ நம்ம இன்றைக்கி நம்மளோட ஆரிஃப்ளேமில் இருக்கக்கூடிய லவ் நேச்சர் பாடி ஸ்க்ரப் அண்ட் பாடி க்ரீம் பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ லவ் நேச்சரில் இருக்கக்கூடிய ஃபாரஸ்ட் பெரிஸ் டிலைட், ஓகேங்களா. ஸோ எக்ஸ்ஃபோலியேட்டிங் பாடி ஸ்க்ரப் ஜாம் பற்றி தான் ஃபர்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்தோட ஃபேவரட் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லலாம். ஈவன் என்னோட ஃபேவரெட்டும் கூட, ஓகேங்களா. ஸோ இந்த பாடி ஸ்க்ரப் பார்த்திங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு நமக்கு ஜாம் மாதிரி, ஹோம்மேடு ஜாம் மாதிரி தான் இருக்கும், ஓகேங்களா. ஸோ இதில் நமக்கு அந்த ஒரு பாடி ஸ்க்ரப்போட அரோமா பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் கைஸ், ஓகே. ஸோ இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நேச்சுரல் ஃபாரஸ்ட் பெரிஸ் லைக் ராஸ்பெரி, லிங்கன் பெரி, ஸ்ட்ராபெரி, ஸோ இந்த மாதிரியான பெரிஸ் இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரியல் பிளாக் கரண்ட்டோட சீட்ஸ் ஆயிலும் இதில் மிக்ஸ் ஆகிருக்கு, ஓகே. ஸோ இந்த ராஸ்பெரி அப்படின்னு எடுத்துக்கிறப்போ நமக்கு பார்த்திங்கன்னா விட்டமின் இ, பிசி இந்த மாதிரியான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதில் இருக்குது. ஸோ அது என்ன பண்ணணும்னா நம்மளோட ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை கண்ட்ரோல் பண்ணும், ஓகேங்களா. ஸோ அது இல்லாமல் லிங்கன் பெரி அப்படின்னு எடுக்கிறப்போ நமக்கு பார்த்திங்கன்னா விட்டமின் சி அண்ட் இ இருக்குது, ஓகேங்களா. அது இல்லாமல் அதில் ஒமேகா 3 அண்ட் 6 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கனால நம்மளோட பாடியை நல்லா ஹைட்ரேட்டடாக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அதுவும் இல்லாமல் நமக்கு இந்த ஃப்ரீ ரேடிக்கல் டேமேஜஸ்லேருந்து ப்ரொடக்ட்டும் பண்ணும் நம்மளோட பாடியை. நெக்ஸ்ட்டு ஸ்ட்ராபெரி அப்படின்னு எடுத்துக்கிறப்போ பார்த்திங்கன்னா ஸ்ட்ராபெரி நம்மளுடைய ஸ்கின்னோட ரேடியன்ஸ் அண்ட் பிரைட்னஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும், ஓகேங்களா. ஸோ அது இல்லாமல் விட்டமின் சி இருக்கிறதுனால ஸோ நமக்கு இந்த யூவிஏ ரேஸ் டேமேஜஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதிலிருந்து கூட நமக்கு ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுக்கும், ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரியான 3 பெர்ரிஸோட இன்க்ரீடியன்ட் அண்ட் பிளாக்கரண்ட் சீட்ஸோட ஆயிலும் இருக்கிறதுனால அதோட அரோமா பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் கைஸ். இது பர்சனலாக நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய பாடி ஸ்க்ரப்பு தான். ஸோ பார்த்திங்கன்னா எம்டியே ஆயிடுச்சு. ஸோ பார்க்குறதுக்கு நமக்கு இந்த மாதிரி ஜாம் மாதிரி தான் இருக்கும், ஓகேங்களா. ஸோ ரொம்ப ஒரு சூப்பராக இருக்கும் கைஸ் ஓப்பன் பண்ணுறப்பவே, ஓகேங்களா. அந்தளவுக்கு ஒரு ஸ்மெல்லு. ஸோ நம்ம யூஸ் பண்ணுறப்பவே பார்த்திங்கன்னா நம்மளோட பாடி ரொம்ப ஒரு சாஃப்ட் அண்ட் சஃபுல்லாக இருக்கும் யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம், ஓகேங்களா. ஸோ இதில் அந்த பிளாக் கரண்ட் பார்த்திங்கன்னா நம்மளோட பாடிக்கு தேவையான அந்த மாய்ஸ்சரைசிங் கொடுக்கும், அந்த டோனிங் ப்ராசஸும் நடக்கும், ஓகே. ஸோ இந்த ஸ்க்ரப்போட மெயின் ஒர்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளென்ஸ் அண்ட் எக்ஸ்ஃபோலியேட்டிங். கிளென்ஸ் அப்படின்னா நம்மளோட பாடியில் இருக்க டர்ட்ஸு, இந்த அழுக்கெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு, ஓகே, நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கும். ஸோ அது இல்லாமல் எக்ஸ்ஃபோலியேட் அப்படிங்கிறப்போ நம்மளுடைய ஸ்கின் பார்த்திங்கன்னா எவ்ரி 20 days ஒன்ஸ் பார்த்திங்கன்னா நியூ செல்ஸை ஜென்ரேட் பண்ணும், ஓகேங்களா. ஸோ அதாவது டெட் செல்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணுறது தான் எக்ஸ்ஃபோலியேட்னு சொல்லுவாங்க. ஸோ நம்மளுடைய டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி கொடுக்குறதுக்கு தான் நம்ம இந்த பாடி ஸ்க்ரப் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இது லைக் ஜாம் மாதிரி தான் இருக்கும், நம்ம பார்த்தா அப்படியே எடுத்து சாப்பிடணும் போல் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும், ஓகேங்களா. ஸோ நம்ம பாடியை நல்லா க்ளீனாகவும் எக்ஸ்ஃபோலியேட் டெட் செல்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி வச்சுக்கிறதுக்கு நம்ம இந்த ஸ்க்ரப்பை யூஸ் பண்ணலாம். ஸோ இது நீங்கள் நார்மலாக வீக்லி ட்வைஸ் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரப் அப்படின்னாலே மோஸ்ட்லி அப்படி தான். ஸோ குளிக்கிறப்பவே ஸ்கின்னை நீங்கள் வெட் ஸ்கின் பண்ணி ஜஸ்ட் அப்ளை பண்ணி நல்ல ஒரு சர்க்குலர் மோஷனில் நீங்கள் மசாஜ் பண்ணிவிட்டு நீங்கள் எப்பவும் போல் குளிச்சுக்கலாம், ஓகேங்களா. ஸோ இது பயோடிகிரேடபிளுங்க கைஸ், ஓகே. ஸோ பயோடிகிரேடபிள்னா மக்கும் தன்மை, அதாவது இதில் நம்ம வாஷ் பண்ணி விடுற அந்த வாட்டர் கூட எந்த ஒரு உயிரினங்களையும் தீங்கு விளைவிக்காது, ஓகே. ஸோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ப்ராடக்ட் தான் நம்மளுடைய பாடி ஸ்க்ரப். அதே இதில் பார்த்தீங்க அப்படின்னா லவ் நேச்சர் கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஃபாரஸ்ட் பெரிஸோட யோகர்ட் பாடி க்ரீம் இருக்குது, ஓகேங்களா. ஸோ நம்ம இந்த ஸ்க்ரப் யூஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த பாடி க்ரீமை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ சேம் இந்த பாடி க்ரீமில் எக்ஸ்ட்ராவாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோகர்ட் பாடி க்ரீம் இருக்குது, ஓகே. ஸோ இது நம்மளுடைய ஸ்கின்னை ஹைட்ரேட்டடாக வச்சுக்கும், நல்லா சாஃப்டான அண்ட் ஸ்மூத்தாக வச்சுக்க முடியும், ஓகேங்களா. ஸோ இந்த யோகர்ட் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா அதில் ப்ரோட்டியம், கால்சியம், விட்டமின்ஸு, லாக்டிக் ஆசிட்டும் இருக்கிறதுனால நம்மளோட ஸ்கின்னே பார்த்தீங்கன்னா நல்லா மாய்ஸ்சரைசேஷன், நல்லா நரிஷிங்கோட இருக்கும், ஓகேங்களா. ஸோ இது நான் ஸ்டிக்கி ஃபார்முலா கைஸ். அதாவது ஒரு சில பாடி க்ரீமெல்லாம் நம்ம போடுறப்ப ஏதோ ஒட்டிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். பட் நம்மளுடைய லவ் நேச்சரில் இருக்கக்கூடிய யோகர்ட் பாடி க்ரீம் பார்த்திங்கன்னா நான் ஸ்டிக்கி ஃபார்முலா. ஸோ நம்ம அப்ளை பண்ணியிருக்கிறதே தெரியாது, அந்தளவுக்கு தான் இருக்கும். ஸோ இது நீங்கள் மார்னிங் நம்ம இந்த ஸ்க்ரப் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த பாடி க்ரீமை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் கைஸ், ஓகே. ஸோ இது ரெண்டுமே ஒரு சூப்பரான ப்ராடக்ட் தான். ஸோ இது பர்சனலாக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்கும் கைஸ் இந்த ப்ராடக்ட். ஏன்னா இதோட அந்த அரோமா நம்ம ஓப்பன் பண்ணுறப்பவே சான்ஸே இல்லை, ரொம்ப ஒரு சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம இது ஜஸ்ட் ஸ்க்ரப் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வாஷ் பண்ணிவிட்டு அந்த ஸ்கின்னை டச் பண்ணி பார்த்தாலே அதை ஃபீல் பண்ண முடியும், அந்த அளவுக்கு ஒரு ஸ்மூத் அண்ட் சஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா. ஸோ ஒரு சூப்பரான ப்ராடக்ட் தான் நம்மளுடைய பாடி ஸ்க்ரப் அண்ட் பாடி க்ரீம், ஓகேங்களா. ஸோ அது லவ் நேச்சர் கேட்டகரி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பயோடிகிரேடபிள், சிலிக்கான் ஃப்ரீ, பேரபன் ஃப்ரீ, எந்த ஒரு கெமிக்கல்ஸும் கிடையாது, பியோர் நேச்சுரல் பெரிஸ் வச்சு தான் நமக்கு கொண்டாந்துருக்காங்க, ஓகே. ஸோ ராஸ்பெரி, லிங்கன் பெரி, ஸ்ட்ராபெரி, பிளாக் கரண்ட், அதனால் அதோட அரோமா பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓவராலாக நம்மளோட ஸ்கின்னை நம்ம நல்லா மெயின்டைன் பண்ண முடியும், ஹெல்த்தியான ஸ்கின்னை கொண்டு வர முடியும், நம்மளோட பாடி நல்லா ஹைட்ரேட்
ஹைட்ரேஷனோட மாய்ஸ்சரைசிங்கோட நமக்கு வந்து நல்லா க்ளீன் பண்ணியும் கொடுத்துரும் கைஸ். ஓகே, ஸோ ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் என்னோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அது மூலிமா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஸோ இது வரைக்கும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ கைஸ்.